ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ட்ரெஸ் வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, என்னோடய ஹஸ்பண்டுக்கும் என்னோடய பையனுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் 2 பேருக்கும் ப்ரௌனு வித் ப்ளூ, அவங்க 2 பேருக்கும் இந்த மாதிரி தான் ஷர்ட்டு. இந்த ஷர்ட் வந்து 2 பேருக்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு, என் ஹஸ்பண்டுக்கும் எங்கள் பையனுக்கும். இது வந்து என்னோடய பாப்பாவுக்கு, இது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு. இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம். இந்த ட்ரெஸ் எதுக்கு என்னென்னு இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், புது கார் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்காக டெலிவரி எடுக்கிறதுக்கு தான் போயிருந்தோம். அதுவும் என்னோடய பர்த்டே அன்றைக்கி டெலிவரி எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி என்னோடய பர்த்டே. ஸோ எல்லோரும் உங்களோட விஷயம் வந்து கமெண்ட்டை தெரிவிச்சிருங்க. டாடா மோட்டார்ஸ் நெக்ஸான் தான் எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபோனோடனே ஃபார்ம்ஸ்லாம் கொடுத்து சைன் பண்ண படிச்சிருந்தாங்க. அது எல்லாமே அவங்களே எல்லாமே இன்சூரன்ஸு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அந்த இன்சூரன்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து, அப்புறம் ஃபாஸ்டாக்கு கார் சம்மந்தமாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபாஸ்டாக், இதுதான் ஃபாஸ்டாகோட இது அந்த ஃபாஸ்டாக் ஸ்டிக்கரு, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலி எல்லா டாக்குமெண்ட்ஸ்லேயும் சைன் போட்டுவிட்டோம். எப்படியும் ஒரு 10 சைன் போட்டிருப்போம். 10 சைன் போட்டுட்டு எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருச்சு சைன் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காரு வந்து வெளியில் நின்றுச்சு. வெளியில் வந்து ஃபோட்டோ ஷூட் எல்லாமே முடிச்சிட்டோம். சூப்பராக நல்லா ஃபோட்டோஸ் சூப்பராக எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. செமையாக இருந்துச்சு. எல்லா ஃபோட்டோஸுமே அழகாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷோரூம்குள்ளே உள்ள வந்து எல்லாமே கேக் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களே கேக்லாம் வாங்கி நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபேமிலியோடு எல்லாருமே சூப்பராக கேக் வெட்டி முடிச்சிட்டோம். எல்லாம் செலிப்ரேஷன் முடிஞ்சுட்டு கேக்லாம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு வெளியில் வந்து கார் ஓப்பன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக டச் விட்டு போச்சு கார் ஓட்டி. அதுக்கப்புறம் கிளாஸ் போயிட்டு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டிக்காக எல்போர்டு ஒட்டியிருந்தோம். அது எல்போர்டு வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணிட்டு கொண்டு போயிருந்தேன். அதை அவங்களே நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. கிளாஸில் நல்லா தொடச்சி நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க எங்கள் வேலை பார்க்குறவங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டு போய் செட்டில் ஆகிட்டாங்க ஹஸ்பண்டு, என் பொண்ணுங்க எல்லாமே. இங்கே நான் வெளில வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஃபைனலி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அன்றைக்கின்னு பார்த்து டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு 6-7 கார் ஃபுல்லாக லைனாக நின்றுச்சு. நம்மளோட தான் லாஸ்ட்டாக நின்றுச்சு. அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு போக வெயிட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். நான் அந்த ஈவினிங் 5 o'clock மட்டும் 6 கார் டெலிவரி. அன்றைக்கி வந்து நிறையா கார் டெலிவரி செஞ்சான். ஸோ நம்ம எல்லாமே ரெடியாக இருக்கோம். அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறக்கா அங்கே வந்து டிராஃபிக்காக இருந்துச்சு, மெயின் ரோடு வேறு. ஸோ டிராஃபிக்காக இருந்துச்சு. நம்ம எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம சூப்பராக எடுத்துகிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கு தான் போகிறோம். கோயிலில் போய் பூஜையெல்லாம் போட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு பிளான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம், பெருமாள் கோயிலுக்கு. நம்ம கோயிலுக்கு வந்து இப்போ ரீச் ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பைக்கு 5 பைக், கரெக்டாக 5 பைக் வந்து பூஜைக்காக ரெடியாக நின்றுருந்துச்சு. முன்னாடி அங்கே நிற்கிது பாருங்கள், 2 பைக்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம கார் மட்டும்தான், காரில் நம்ம கார் மட்டும்தான் ரெடியாக நின்றுச்சு. அந்த பைக்லாம் முடிச்சுட்டு நம்ம காருக்கு வந்து போகிற கரெக்டாக பூஜை போட 6 மணி ஆயிடுச்சு. ಮುಂದೆ ಬನ್ನಿ ಮುಂದೆ ಬನ್ನಿ. ಈ ಸ್ಟ್ಯಾಚ್ಯೂ ಹಾಂ ತಪ್ಪು.
like वरती नाही